பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. சின்மேக்ஸ் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, குறைந்த முதலீட்டில் லாபகரமாக சோப்பு செய்வது எப்படி, அதுதான் மிக முக்கியம். அதுக்கு முழுக்க நம்மளுடைய வகுப்பில் சேரவும். அந்த மாரி நீங்க சேர்ந்தீங்கன்னா குறைந்த முதலீட்டில் அதிகப்படியான லாபம் எடுக்கலாங்க. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம், அதுதான் நம்மளுடைய நோக்கம். ரெண்டாவது, இன்னைக்கு சோப்பு செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய தரத்தை நிர்ணயிப்பது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம செய்யற சோப்பு நம்பர் 1 அப்படின்ட்டு. கிடையாதுங்க. வாங்குறவங்க உங்களுடைய சோப்புக்கு தரத்தை நிர்ணயிப்பார்கள். நிர்ணயித்து என்ன நீங்க விலை சொல்றீங்களோ அந்த விலை கட்டுப்படி ஆகுது அப்படின்னம்னா அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் ஹேண்ட்மேட் சோப் செய்வது. அதற்கு எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன சான்றுகள் வாங்க வேண்டும், அதை எப்படி வியாபாரம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத மிக தெளிவாக, சரியா நேயர்களே, மிக தெளிவாக நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். நல்லா கேட்டுங்க நேயர்களே. எப்படி செய்யணும், தேங்காய் எண்ணெயில், சுத்தமான தேங்காய் எண்ணெயில் எப்படி சோப்பு செய்ய வேண்டும், அதிகப்படியான லாபம் பார்க்க வேண்டும், அதை எப்படி நம்ம சேர்க்கணும், அதுதான் முக்கியம். 3600 மூலிகையிலும் சோப்பு செய்யலாங்க. புரியுதுங்களா? 3600 மூலிகைகளிலும் நீங்கள் சோப்பு செய்தால் உங்களை அல்லாஹ் சுத்தம் பண்ண நாங்களே பண்ண முடியாதுங்க. நாங்கள் என்ன ஒரு 5 வெரைட்டி பண்ணலாம், 10 வெரைட்டி பண்ணலாம். அதை தேர்வு செய்வது உங்களுடைய வேலை. சரிங்களா? அதற்கு உண்டான பயிற்சி கொடுப்பது எங்களுடைய வேலை. அனைவரும் சுத்தமான தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த வேண்டும் என்பது நம்மளுடைய நோக்கம். சரிங்களா நேயர்களே? அதனால் நம்மளுடைய வகுப்பில் சேருங்கள், பயனை அடையுங்கள். நம்மளுடைய சின்மேக்ஸ் பிரீமியம் புரோவில் மெம்பராகி அதிகபட்சம் நாம் தயாரிக்கும் சோப்புகளுக்கு டிடர்ஜென்ட் பவுடர், ஆயில்கள், மேலும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மருந்துகள், இவற்றிற்கு சிறப்பு தள்ளுபடியாக 10% நாங்கள் கொடுக்கிறோம். கொரியர் இலவசம், தமிழகம் மட்டும். சரியா நேயர்களே? அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.